ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு ப்ளூ ஹெரான் அப்படின்னு சொல்லக்கூடிய கொக்கோவில் ஒரு வகை, நாரைன்னு சொல்லக்கூடிய ஒரு வகையை வரைய போகிறோம். இதை நான் இன்றைக்கி வாட்டர் கலரில் ட்ரா பண்ண போகிறேன். சரியா? ரைட். ஒரு A4 சைஸ் பேப்பரில் வாட்டர் கலர், கேமலின் வாட்டர் கலரை யூஸ் பண்ணி இந்த நாரையை, ப்ளூ ஹெரான் அப்படிங்கிற நாரை வகையை வரைய போகிறோம். எப்பவும் போல் நம்ம படம் வரையும் போது ஒரு சுவாரஸ்யமான கதையை கேட்டுகிட்டே வரையலாம். இன்றைக்கான கதை கொக்கை பற்றின கதை. ஒரு கிராமத்தில் இருந்த குளத்தில் நிறைய மீன்கள், நண்டுகள் இதெல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தது. இந்த இறையை தேடி இந்த கொக்கானது ரெகுலராக அந்த குளத்துக்கு போய் இந்த மீன்களை பிடிக்கிறதுக்காக போகும். அப்போது இந்த கொக்கை பார்த்த உடனே இந்த நண்டுகளெல்லாம் இந்த மீன்களில் அலர்ட் பண்ணி தப்பிக்க வச்சிரும். இந்த கொக்கு 2-3 தடவை போய் ஏமாந்து வந்துருச்சு. இந்த கொக்கால் அந்த மீன்களை பிடிச்சி சாப்பிட முடியலை. ரொம்ப சோகமாக இருந்த கொக்கு ஒரு யோசனை தோணுச்சு. சரி, நாளைக்கு நம்ம வேறு யுக்தியை பயன்படுத்தி இந்த மீன்களை சாப்பிட்றலாம் அப்படின்னு யோசித்தது. சரின்னு சொல்லி அடுத்த நாள் காலங்காத்தால் இந்த கொக்கு எப்பவும் போல் குளத்துக்கு பறந்து போய் எந்த விதமான சலனமும் சஞ்சலமும் இல்லாமல் அமைதியாக குளத்தங்கரையில் போய் இறங்கி நின்றுச்சு. நின்னது உடனே இந்த மீன்களை பார்த்து, நண்பர்களே, என்னை பார்த்து பயப்படாதீங்க, நான் அவங்கள பிடிக்க வரலை, நம்ம நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லுது. மீன்களெல்லாம் கொஞ்சம் பயந்து ஒதுங்கி நின்றுச்சு. நண்டும் இந்த கொக்கை முதல்ல நம்பலை. அப்போ இந்த கொக்கை என்ன பண்ணுச்சு, தான் பிடிச்சிட்டு வந்த புழு, சின்ன சின்ன புழுக்களை அந்த மீன்கள்கிட்ட கொடுத்து, இந்த பாருங்க, நான் உங்களுக்கு நட்பின் அடையாளமாக இந்த உணவை எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இதை நீங்கள் என்னை நண்பனாக ஏற்றுக்கிட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ இந்த நண்டு மீன்களை வார்ன் பண்ணுச்சு, வேண்டாம், இது மாதிரி தெரியாதவங்க கொடுக்கக்கூடிய உணவுகளை வாங்கி சாப்பிடக்கூடாது, அது நமக்கு கேடாக முடியும், அதனால் நீங்கள் பத்திரமா இருங்க அப்படின்னு இந்த மீன்களை பார்த்து சொல்லிச்சு. ஒரு சில மீன்கள் நண்டோட பேச்சை கேட்கலை. அந்த கொக்கு எவ்வளோ சுவையான உணவு கொண்டாந்து தருது, இந்த நண்டு வேண்டாம், நம்மளை ஒதுக்குது, நம்ம வேணால் அந்த கொக்கோட ஃப்ரெண்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கொக்கிட்ட போய், சரி நண்பா, நாங்கள் எடுத்துக்கிறோன்னு சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. நாட்கள் கடந்த 2-3 நாள் ஆச்சு. இந்த கொக்கு டெய்லி குளத்துக்கு வரும், கொஞ்சம் புழுக்களை கொண்டாந்து இந்த மீன்களுக்கு கொடுக்கும், மீன்களும் சந்தோஷமாக அதை சாப்பிடும், கொக்கு பறந்து போயிடும். ஒரு 2 நாள் கழித்து திரும்ப இந்த கொக்கு இதே மாதிரி வந்துச்சு. மீன்கள் எல்லாம் சேர்ந்து, என்ன நண்பா, இன்றைக்கி புழு கொண்டு வரலையா, உணவு கொண்டு வரலையான்னு கேட்ட உடனே, இல்லை நண்பர்களே, இந்த புழுவெல்லாம் பக்கத்தில் இருக்கிற வேற ஒரு குளத்தில் தான் கிடைக்குது, நிறைய புழுக்கள் ரொம்ப சுவையாக இருக்காங்க, நான் டெய்லி கொஞ்சம் தான் எட்டு வர முடியுது, நீங்கள் உதவி பண்ணிங்கன்னா நான் உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டு போய் அந்த குளத்தில் விட்டுட்டேன்னா நீங்கள் எப்போனாலும் அந்த சுவையான உணவை சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லுது. திரும்பவும் இப்போ நண்டு இந்த மீன்களை எச்சரிக்குது, நீங்கள் இந்த மாதிரி முகம் தெரியாத, முன்பொன் பழக்கம் இல்லாதவங்க கூட திடீர்னு நட்பு கொள்வது நல்லது இல்லை, அது உங்களுக்கு பிரச்சனையாக முடியலாம், அதனால் ரொம்ப சிந்தித்து செயல்படணும் அப்படின்னு இந்த நண்டு சொல்லுது. மீன்கள் கேட்கலை. நமக்கு நல்ல உணவு கிடைக்கிறத, நம்ம நல்லா வாழ்கிறது இந்த நண்டுக்கு பிடிக்கலை போல இருக்குன்னு சொல்லி இந்த மீன்கள் எல்லாம் கொக்கிட்ட, சரி நாங்கள் வரோம், எங்களை கூட்டு போங்க அப்படின்னு வரிசையாக நின்று சண்டை போடுது. அப்போ இந்த கொக்கு சொல்லிச்சு, ரைட், நான் முதல்ல ஒரு சிலரை கூட்டு போகிறேன், நாளைக்கு கொஞ்சம் பேரை கூட்டு போகிறேன், இப்படி டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக நான் அவங்கள ஒவ்வொருத்தரையாக கூட்டு போய் அந்த குளத்தில் விட்டுறேன், நம்ம எல்லாம் சந்தோஷமாக அங்கே இருக்கலாம்னு சொல்லுது. சரின்னு சொன்னோடனே இந்த கொக்கு வாயை திறந்த உடனே ஒரு 4-5 மீன் உள்ளே உட்காந்துச்சு. கொக்கு அந்த மீன்களை வாய்க்குள்ளே வச்சுட்டு பறந்து போச்சு. அப்படியே போயிடுச்சு. அடுத்த நாள் திரும்ப இதே மாதிரி கொக்கு வருது, திரும்ப வாயை திறக்குது, 4-5 மீன் உள்ளே ஏறி உட்காருது, பறந்து போகுது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மீன்கள் அந்த கொக்கோட போகிறத இந்த நண்டு பார்க்குது. நண்டு கூட இருந்த சில மீன்களும் இப்போ நண்டை திட்ட ஆரம்பிச்சிட்டு, ஒன்றால் பாரு, எங்களுக்கு நல்ல உணவு, நல்ல வாழ்க்கை கிடைக்கிறது கெட்டு போச்சு, நீ மட்டும் தடுக்காமல் இருந்தால் நாங்களும் அந்த கொக்கோட போயிருந்திருப்போம், இப்போ உன் கூட பழகிறதுனால, உன் ஃப்ரெண்ட்ஷிப்னால் எங்களுக்கு நல்ல உணவு, நல்ல வாழ்க்கை கிடைக்காமல் போயிடுச்சு அப்படின்னு சண்டை போடுறாங்க. அப்போ நண்டு சொல்லுது, நீங்கள் முதல்ல நம்பணும், இன்னொன்று, புதுசாக ஒருத்தங்க நம்ம கூட திடீர்னு இவ்வளோ க்ளோஸாக பழகுறாங்கன்னா எதுக்குன்னு யோசிக்க வேண்டாமா, ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது பார்த்த உடனே பழகின உடனே ஏற்படுத்துறது இல்லை, நல்லா யோசித்து நிதானமாக யோசித்து தான் நம்ம பழக ஆரம்பிக்கணும். அந்த கொக்கு என்ன காரணத்துக்காக டெய்லி இது மீன்களை கூட்டு போகுது நமக்கு தெரியலை, இன்றைக்கி நான் வேணால் அந்த கொக்கோட அது எங்கே போகுதுன்னு நட்பாக பழகி போய் பார்க்குறேன், உண்மையிலே அது நல்ல இடமாக இருந்தால் நம்ம நிச்சயமாக நாளைக்கு எல்லோரும் சேர்ந்து போகலான்னு இந்த நண்டு சொல்லுது. இந்த மீன்கள் முதல்ல அவளை ஈஸியாக ஒத்துக்கலை, நீ எங்களை விட்டு தப்பிச்சு போகலான்னு பார்க்குறியான்னு கேட்டுச்சு. இந்த நண்டு, இல்லை, இன்னைக்காக இந்த ஒரு நாள் மட்டும் பொறுத்துக்கோங்க, நான் அதுக்கப்புறம் நம்ம அடுத்த நாள் நம்ம எல்லோரும் சேர்ந்ததுக்குள்ளே போகிற மாதிரி யோசிக்கலான்னு சொல்லுது. அதே போல் அதிகாலையில் இந்த கொக்கு உட்காந்த உடனே நண்டு போய், கொக்கு நண்பா, என்னை மன்னிச்சிரு, நான் அவனை தப்பாக நினச்சிட்டேன், நீ எங்களுக்கெல்லாம் நல்லது தான் பண்ணுற,
அதனால் என்னையும் சேர்த்து அந்த குளத்துக்கு கூட்டு போ அப்படின்னு சொல்லிச்சு. இந்த கொக்குக்கு ரொம்ப சந்தோஷம், இன்றைக்கி சரியான வேட்டை, நல்லபடியாக நம்ம நிறைய சாப்பிட்றலாம் நினச்சி, சரி அப்போ எல்லோரும் ஏறுங்க அப்படின்னோடனே நண்டு சொல்லிச்சு, நான் மட்டும் இன்றைக்கி வர்றேன், உன் கூட வரேன், ஆனால் வாய்க்குள்ளே உட்காந்து வர முடியாது, எனக்கு கஷ்டமாக இருக்கும், நான் இயற்கையை ரசிச்சிட்டே வர்றேன், நான் உன் மேலே ஏறி உட்காந்துக்கிறேன், என்னை நீ கூப்பிட்டு போனேன்னா நான் வந்து அப்படியே இல்லை இயற்கையை ரசிச்சிட்டே வருவேன், அதே மாதிரி நம்ம குளத்துக்கும் போயிடலான்னு சொல்லி, சரி ஏறு அப்படின்னு சொல்லி இந்த கொக்கும் அந்த நண்டை தன்னோட தோளில் ஏற்றிக்கிச்சு முதுகில். இப்போ 2 பேரும் குளத்துலேருந்து பறந்து போகிறாங்க. கொஞ்சம் தூரம் பேசிட்டே போகும்போது நண்டு கேட்குது, இன்னும் ரொம்ப தூரம் வந்துட்டோம், இன்னும் குளத்தை காணுமே அப்படின்னு கேட்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் தான், நீ ரசிக்கிட்டே வா, நம்ம பார்த்துடலான்னு சொல்லும்போது இந்த நண்டு பார்த்தா கீழே நிறைய மீன் முள்களாக கிடக்கு, இறந்து போன மீனோட முள்கள் மட்டும் கிடக்கு, முட்களாக கிடக்கு. அப்போ தான் இந்த நண்டுக்கு புரிஞ்சது, நம்ம நினச்சது கரெக்டு தான், இந்த கொக்கு நம்ம நண்பர்களை ஏமாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி. திரும்பவும் ஒன்றும் தெரியாத மாதிரி நண்டு கேட்டுச்சு, நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம், இன்னுமா குளம் வரலாம், இதோ பக்கத்தில் வந்துருச்சுன்னு சொல்லி அந்த நண்டு தரையை நோக்கி இறங்க, அந்த கொக்கு தரையை நோக்கி இறங்க போகும்போது இந்த நண்டு தன்னோட 2 அந்த கூரிய கைகளால் கொக்கோட கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிச்சிட்டு, என் நண்பர்களை ஃபுல்லாக கொன்று சாப்பிட்டுட்ட, ஏமாற்றிட்ட, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்லிவிட்டு என்ன பண்ணிடுச்சு, அந்த கொக்கோட கழுத்தை துண்டாக கடிச்சிருச்சு. கொக்கு இறந்துருச்சு. இப்போ இந்த நண்டு பொறுமையாக தன்னோட குளத்துக்கு மீண்டு வந்துச்சு. திரும்ப இந்த மீன்லாம் கேட்டாங்க, என்னாச்சு நீ மட்டும் வர, கொக்கு என்னாச்சுன்னு. அப்போ இந்த நண்டு இந்த கதையை ஃபுல்லாக சொல்லிச்சு. இதை மாதிரி டெய்லி கொஞ்சம் நம்ம நண்பர்களை கொண்டு போய் அது ரொம்ப சுவையாக ருசித்து சாப்பிட்டுட்டு முள்ளாக போட்டு வச்சுருக்குது. நம்ம இதை மாதிரி யோசிக்காமல் போனோன்னா நம்ம வாழ்க்கையும் பிரச்சனையாயிரும். இப்போ எல்லா மீன்களும் நண்டுகிட்ட சொல்லுது, நல்ல வேலை உன் பேச்சை கேட்க போய் தான் நாங்கள் ஈஸியாக தப்பிச்சோம், இல்லை நாங்களும் அந்த மீன்களை மாதிரி என்ன ஆயிருப்போம், இறந்து போயிருப்போம் அப்படின்னு சொல்லுச்சு. அப்போ நம்ம இந்த கதையில் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன? திருவள்ளுவர் திருக்குறளில் நட்பதிகாரம் அப்படிங்கிற பகுதியில் ஒரு குறள் சொல்கிறார். நட்பு எப்படி இருக்கணுங்கிறதுக்காக சொல்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் கெடும் தரும் அப்படிங்கிறார். திரும்ப சொல்கிறேன், ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தாம் சாம் துயரம் தரும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ 2 தடவை திருவள்ளுவரே ஆய்ந்து ஆய்ந்து அப்படின்னு சொல்கிறார். அப்போ நம்ம திரும்ப திரும்ப ஆராய்ச்சி பண்ணி தேடி பார்த்து உண்மையை தெரியாமல் சரியான முறையில் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருக்கிற நட்பானது கடைசி வர ஒருத்தரை அழிவுக்கு கொண்டு போய் விட்டுருமே தவிர நல்லதை கொடுக்காது. அப்போ நட்புங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம வாழ்க்கையில் நல்ல நண்பர்கள் கிடைச்சாங்கன்னா எளிமையாக நம்ம வெற்றி பெறதுக்கு உதவுவாங்க, நம்மளை நல்வழிப்படுத்துவாங்க. அப்போது இந்த நட்புங்கிறது எவ்வளவு முக்கியமான விஷயம், எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணி எவ்வளவு நம்ம ஒருத்தரை பற்றி தெரியாமல் நட்பு கொள்வது எவ்வளவு கஷ்டத்தை ஏற்படுத்தும், துயரத்தை ஏற்படுத்துங்கிறது இந்த கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ நிறைய பேர் வாதாடுறாங்க, ஏன் நான் வந்து ஒரு மோசமான நண்பனை நல்ல நண்பனாக மாற்ற முடியாதா, நாங்கள் 4 பேர் சேர்ந்தால் ஒரு கெட்ட பழக்கம் உள்ளவன்னு ஈஸியாக மாற்றிடலாமே அப்படின்னு சொல்லுவோம். உண்மைதான். ஆனால் வாழ்க்கை ப்ராக்டிக்கலாக யோசித்து பார்த்தோம்னா ஒரு சின்ன எடுத்துக்காட்டு பார்ப்போமே. ஒரு கூடையில் ஒரு 4-5 நல்ல பழங்கள் இருக்குது, ஒரு அழுகின பழத்தை அதோடு சேர்த்து வச்சுருந்தோம். 3 நாள் கழித்து நம்ம எடுத்து பார்த்தோம்னா இந்த 4 நல்ல பழமும் சேர்ந்து அழுகின பழத்தை மாற்றிருக்க முடியாது. ஆனால் இந்த அழுகின பழம் மற்ற 4 பழத்தோடைய தன்மையை என்ன பண்ணிடும், ஈஸியாக கெடுத்துடும். அப்போ நம்ம வழி கெட்டு போகிறது, வழி தவறி போகிறது, நெறிமுறையான வாழ்க்கை வாழாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. சமுதாயம் அதை நோக்கி தான் நம்மளை ரொம்ப அதிகமாக இல்லை. அப்போது ஒழுங்கான வாழ்க்கையை சரியான வழிமுறை வாழ்கிறது தான் ரொம்ப சிரமமானது. ஆனால் இளமை பருவத்தில் நம்ம அதைத்தான் ரொம்ப முக்கியமாக பேணி காக்கணும். ஒழுக்கத்துக்கு அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்போது நல்ல நண்பர்கள் நம்மளை எளிமையாக என்ன பண்ணிடுவாங்க, நல்ல வழிக்கு கொண்டு போயிடுவாங்க. நம்ம சேரக்கூடிய நண்பர்களுடைய தன்மை நம்மள்கிட்ட எளிதாக பிரதிபலிக்கும். அதனால தான் திருவள்ளுவரே நட்பை பற்றி அவ்வளோ முக்கியமாக சொல்லியிருக்கிறார். திரும்ப அந்த குறளை சொல்லி நாம் இந்த கதையை முடிக்கலாம். ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். அப்போ நம்ம வாழ்க்கையில் நல்ல நண்பர்களை தேடி அவங்க கூட பழகணும். எல்லாரையும் வெளுத்ததெல்லாம் பால்னு நம்பி பழகக்கூடாது. இது சின்ன குழந்தைங்க உங்களுக்கும் பெரிய பெரிய ஆள்களுக்கும் பொருந்தக்கூடிய விஷயம். வாழ்க்கையில் நட்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நம்ம சிறந்த வழியில் தேர்ந்தெடுப்போம். இந்த கதை, இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கட்டாயமாக உங்களோட நண்பர்கள் கூட இந்த கதைகளை பகிர்ந்துக்கோங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு படத்தோடையும் இதை விட நல்ல ஒரு கதையோடையும் உங்களை கட்டாயமாக நான் சந்திக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.